உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தும்முனாங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்த விட்டு நகராதீங்க. நகராதீங்கவா? அப்படி என்ன வார்த்தை இப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த வார்த்தையால உங்களுக்கு நன்மை கூட கிடைக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அல்ஹம்துலில்லாஹ் யர்ஹமுக்கல்லாஹ் யஹ்திகுமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலக்கும் இப்படிதான் சொல்லணும். இதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு ரிமைண்டராகவும் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க.